மறக்காமல் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் டிங்குன்னு ஒன்று போட்டுருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் அப்போ தான் நம்புவீங்க. ஃபஸ்ட்டிங்கன்னா இங்கே மேலே எனக்கு காமிக்குது ANGER, அதுக்கப்புறம் OFF ஸ்டிக் 5 மோட் எபிகேன்னு இருக்குது மேலே. இதை தொடுங்க. தொட்ட உடனே ஸ்டிக்கி 5 ஜாம்பிஸ்ன்னு வருது. தொடலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொன்ன கேம். இதில் நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன், இதோ டவுன்லோடுன்னு இங்கே இருக்குது. இதை தொட்டிங்கன்னா இதுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும். இது 7 6 5 4 3 2 1 0. பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோடு பாட்டிருக்கு. டவுன்லோட் ஸ்டார்டடுன்னு வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ டவுன்லோடுன்னு வருது. நான் பண்ணிவிட்டு என்ன பண்ண எனக்கு தேவையில்லை. நான் காமிக்க உங்களுக்கு இதில் ஆசை வந்திருக்கும், இந்த மாதிரி பண்ணணும். ஹலோ, இதோ உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண ஆசை வந்திருக்கும். இங்கே போயாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இது வரும். இது எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கும்? சில பேருக்கு இதெல்லாம் தெரியும், இந்த கேம் ஆனவங்களுக்கு. இது தட்டிங்கன்னா தெரியாதவங்களுக்கு வேறே லெவலில் இருக்கிறது. வேறே லெவல். அதுக்கே சூனியை வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டியூப் லைட்டை நம்ம உடைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஒரு கிக்கு எதுன்னு தான் தெரியல. உடஞ்சிருச்சு. இதுவும் உடஞ்சிருச்சு. காசுலாம் நம்ம கொடுக்கணும், அன்லிமிட்டட் காசு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கே காமிக்கிற டாப் பண்ணாமலே காய்ச்சி இதெல்லாம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்குது. இதெல்லாம் ப்ளே பண்ண போகிறோம். வேற எந்த கேம் ஆட போகிறதில்ல. அங்கே இருக்காங்க, இவனை சொல்லாவே கேட்க மாட்டீங்களா? சும்மா எதை வேணா பண்ணிட்டு இருக்கான். அதனால இதை நம்ம இங்கிருந்து நம்மளுக்கு கொட்டினா கூட நம்மளுக்கு ஒன்றாகாது. இது சொன்னோம்லே பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை கொட்டுனானா நம்மளுக்கு ஒன்றாகாது. நாம் வேணால் இது பண்ணலாம். இப்போ குட்டிதாயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பெருசு வந்தாவே இப்போ பார்த்தீங்கன்னா இது காமிக்கிறேன். குட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓடிட்டே இருக்கும். குட்டி அந்த இது ஹேக்கடு மோடு தான். ஆனால் ஹேக்கடு மோடு தெரியும். கேரண்டி. விட முடியுது. ஹெட்ஷாட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட்டே போயிடுச்சு. நான் மாதிரி காமிக்கிறேன். ஹெட்டை காமிக்கிறேன். அதுக்குள்ளே இதோ பார்த்தீங்கன்னா காமிக்கிறதுக்குள்ளே இதாகிடுச்சு. ஓடி பாருங்க.
விஷயம் இதுன்னு சொன்னேன். நான் இதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் புதுசு பார்த்தீங்கன்னா யார் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ ரேண்டம் ஷூட் கொடுக்கும். யார் லைக் பண்ணிட்டு ரொம்ப கமெண்ட் பண்ணுறோம் அவங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இது பிடிக்கும் எரிஞ்சு சாம்பல் அதனால நாம் இதை முடிச்சுக்கலாம் இந்த வீடியோவையும். பாய் பாய், டேக் கேர்.